வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல் சோ இன்னைக்கு வீடியோல ஒரு கிளாம் தீபாவளி லுக் தான் நான் கிரியேட் பண்ணி காமிக்கலாம்னு இருக்கேன் இது வந்து ஒரு கோல்டு சாரிக்கு மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு லுக் சோ இது வந்து ஒரு ஹாலோ லுக் மாதிரி நான் கிரியேட் பண்றேன் என்ன நான் பண்ணன்றதை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் सो फर्स्ट वो ना हेर स्टार्ट पड़े ना इन हेर स्टैल उल्कि ना फर्स्ट वो ना पफ वे पफ्क वो ना पड़े मुना मुड़े पिपक सीवे सीवे पफ उ इन ना तिका वो सीविटे अद ना वो टिकटा क्लिप्स वे ना सेक्यूर पड़े अदर पोनी टेल पटक ना हया एव दूर उय्या पड़म अव दूर हया वो ना पोनी टेल पटर बेक्रउंड इप्ली अब पाकदी इंट्रो इंको ना कुछ नेर कल्चा रियल पड़े सारी सी लुक सी बेक्रउंड सूट आगे अब चेंज पड़े सो ना इतना मेस्सी बन पड़ला अब सो रबर बैंड इत वो नार्मलावे कड़ेल कन रबर बैंड वो अड़े ना सुटी सुटी सुटे बन मारे कोंपे मेल वीटिटी दाँ पड़नों अपीसिया सो पफ वो पाती ना रोम अधिक वेटे आलरे ओवल शेप फेस पफ वो हया वा रोम इनमें फेस शेप एलिवेटडा सो ना अभी पड़माटे वेना पफ वो इन ना तूक वचिकल इतना ना इत मेसी बन वो रोम ईसी रबर बैंड वीटिंग अदक ना और पेन वेक्यूर पड़े पू वे नेक्स्ट वो ज्वेलरी पेरला सो इत वो ना अमेज़न आर्डर पड़े कास्ट एफेक्टिव अंड इतना हैंडमेड ज्वेल रोम रोम सूपरबा इतक वो नुड़ी तक अदर तोड़ा कंपा इतमी हैंडमेड ना सपोर्ट पड़ो अंड इत वो सूपर बट मेन्टेन पड़नों सो इप्पा फेस मेकअप पेरला सो अदुक्कु वंदु मॉइस्चराइज़र ना मामाअर्थोड विटामिन सी सीरम एडुत्तु एन फेस फुल्ला मॉइस्चराइज़ पण्णिक्किरेन कुछ एक्स्ट्रा प्राक्ट अंडर ईस ना पटकें अंडर ईस ना प्टक्ट पड़ो प्रेमर को ना इत वेट अंड वैलडो मैट मैट प्रेमर एड़े वो नोस अद चीक्स मट ना वो कॉन्सट्रेट पड़े नियो नेक्स्ट वो आरेंज करेक्टर ना एलए गर्ल प्रो कंसीलर सो इत ना कया ना ब्लेंड पड़े वो इनकी कया पड़नों तोनी ए कन् की अद चिन एरिया अद पिंपल फेड आने एरिया ना वो अप्ले पड़ी ना कया ब्लेंड पड़े नेक्स्ट वो लॉरियलो ट्रू मैच फाउंडेशन इन शेड वो नट ब्राउन सो इत शेड ना फेस फुला डॉट पड़े अद ब्यूटी ब्लेंडर वे ब्लेंड पड़े कंसीलर के एलए गर्ल प्रो कंसीलर टॉफी शेड सो इत अंडर आईस अद चिन एरिया अद नोस अदको नी पा वो ना हाईलाइट पड़क यूस पड़े नेक्स्ट वो मेबलिन फिट मी लूस पाउडर इत वो शेड मीडियम डीप हाईलाइटिंग पॉइंट्स ना अप्ले पड़ी करें अंडर आईस अद जॉल लाइन्स चिन एरियास नीला सो बैलेंस पाउडर और ब्रश वे ब्रश ऑफ पड़े सो आई शेडो को वो पैलेट सोफेक्स मेकअप रेवल्यूशन इन शेड इन क्रीस वो ना ट्रांसलेशन शेड कुछ तिरपी अद पैलेट चॉकलेट ब्राउन कलर ना इन आउटर वील वो पैक पनी फर्स्ट प्लेस पड़े अदक ना ब्लेंड पड़े इनर कॉर्नर ना सेम कलर को अइन अब जॉन पड़े नेक्स्ट वो इत कलर ना वो मिडल आफ द लिड आईलिड वो ना प्ले पड़ी ड्रैग पड़ी की इतकटे अब ब्लेंड पड़े वर सो इत वो शिमर शेड वो नम्ब आईलिड वो डिफाइन पड़ी कामिक हेल्प और हालो लुक इत ना पाक नेक्स्ट वो इे आईशेडो पैलेट मेरून शेड वो ना इन और ब्लेंडिंग ब्रश क्रीस इन ना डिफाइन पड़े यूस पड़े सो नेक्स्ट वो वेट एंड वाइल्ड मेटालिक लिक्विड आईशेडो शेड नेम वो शेल्स एंड विसिल्स
ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டன் பிராஸ் மெட்டாலிக் லிக்விட் ஐஷேடோ. ஸோ இது வந்து இந்த லுக்கை இன்னமும் சூப்பராக அடுத்த லெவல் கொண்டு போச்சு. இதை வந்து ஒரு ஃப்ளாட் சிந்தட்டிக் ப்ரெஷ் வச்சு நான் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணுறேன். இது ஒரு ஹேலோ லுக்குன்றதுனால அதே பிளேஸில் பிளேஸ் பண்ணி நான் பிளெண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஐப்ரோஸ்க்கு மிஸ்க்லரோட ஐப்ரோ கேக். இது என்னோட ஃபேவரட்டான ஒரு கிட். இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஷேட்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை செக் அவுட் பண்ணி வாங்கிக்கலாம். இதை எடுத்து நான் என்னோட ப்ரோஸ்ல வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். அதாவது அதில் இருக்க பிளாக் அண்ட் மெரூன் ஷேட் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மேபிளினோட இந்த ஸ்கெச் ஐலைனர். இதை எடுத்து நான் இன்னைக்கு வந்து ஒரு நல்லாவே ஒரு விங் லைனர் வரைஞ்சிக்க போறேன். நெக்ஸ்ட் அந்த பிளஷுக்கு வந்து இந்த பிளம் ஷேடும் இந்த கான்டோருக்கு வந்து இந்த ஒரு ப்ரௌன் ஷேடும் நான் எடுத்திருக்கேன். இன்னர் கார்னருக்கு இந்த ஒரு கோல்டன் கலர் ஹைலைட்டர் மாதிரி எடுத்திருக்கேன். இதை எடுத்து என்னோட இன்னர் கார்னர்லையும் கொஞ்சம் கீழேயும் வந்து நான் வந்து அப்ளை பண்ணி பிளெண்ட் பண்ணுறேன். வெரி சாரி கைஸ், இதில் வந்து கான்டோர் பண்ணதும் பிளஷ் போட்டதும் வந்து ரெக்கார்ட் ஆகலை. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு ஷேடை வந்து காமிச்சிட்டேன். ஹைலைட்டருக்கு வெட் அண்ட் வைல்ட்ல இருந்து இந்த மெகா க்ளோ ஹைலைட்டர் எடுத்து என்னோட பிரிட்ஜ் ஆஃப் த நோஸ், அப்புறம் டிப் ஆஃப் த நோஸ், அப்புறம் வந்து ஐப்ரோ போன்ஸில், அதுக்கப்புறம் வந்து சீக் போன்ஸில், அதுக்கப்புறம் என்னோட கியூபிட் போஸ்லலாம் வந்து நான் நல்லாவே ஹைலைட் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா இப்போ வந்து ஃபெஸ்டிவ் சீசன், ஸோ ஹைலைட் இருந்தால் கொஞ்சம் நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் லுக்கு. லிப்ஸ்டிக்குக்கு வந்து மேபிளின்லேருந்து க்ரீமி மேட் கலெக்ஷன்ஸ்லேருந்து பர்கண்டி பிளஷ்ன்ற ஷேட். இது வந்து நான் லிப் லைனர் இல்லாமலே போட்டிருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி லிப் கலெக்ஷன் என்னோட லிப்ஸ்டிக் கலெக்ஷன்ஸில் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பொட்டு வச்சிருக்கேன். வர வர வந்து நான் மஸ்காரா வந்து மறந்தே போயிடுறேன், கடைசியாக தான் போடுறேன். ஸோ மஸ்காரா வந்து நான் ஒரு வாட்டி நல்லா கோட் பண்ணிக்கிறேன் என்னோட அப்பர் லேஷ்லையும் லோயர் லேஷ்லையும். ஸோ இன்னைக்கு நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன், லேஷஸ் வந்து நைக்கால இருந்து வாங்கினேன். ஸோ அதை வந்து நான் ஒட்டலான் இருக்கேன். ஓ அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி தீபாவளி, சேஃபாக கொண்டாடுங்க. அண்ட் இந்த 2020 தீபாவளியிலேருந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். ஸோ அதுக்காக நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து வைப்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டிருக்கோம். தீபாவளி வைப்ஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலேருந்து இங்கே இப்படி தான் இருக்குது. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி ஜாலியாக கொண்டாடுங்க, ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட சேஃபாக கொண்டாடுங்க. ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் தென் ஸ்டே பாசிட்டிவ், ஸ்டே ஹாப்பி, ஸ்டே சேஃப், ஸ்ப்ரெட் லவ், ஸ்ப்ரெட் ஹாப்பினஸ். பாய்.